Hi friends, welcome to our channel Dhanushkodi Tech. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புது ப்ராடக்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெல்கினோட மிக்ஸி டப் மைக்ரோ யூஎஸ்பி டு யூஎஸ்பி 2.0 ஏ சார்ஜ் அண்டு சிங்க் கேபிள் வந்து 525 ரேட்டிங்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம வந்து 250 rupeesக்கு வந்து நம்ம வந்து அமேசானில் வந்து வாங்கியிருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 399 rupees. ஸோ வாங்க நம்ம வந்து இப்போ வந்து இதை வந்து அன்பாக்சிங் பண்ணி நம்ம வந்து இந்த கேபிள்ஸ் எப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கேபிள் நம்ம வந்து பிளாக் கலர் கேபிள் வாங்கியிருக்கோம். ஸோ இது ஒயிட் கலர்லேயும் பிளாக் கலர்லேயும் வந்து இந்த கேபிள் அவைலபிலிட்டியாக இருக்குது. 4 feet லென்த்து வருது, 1.2 meters. ஸோ இந்த கேபிளில் வந்து நான் வந்து அந்த டேக்லாம் வந்து ரிமூவ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். வாவ், சூப்பர் குவாலிட்டியான நல்ல ஸ்ட்ரென்த்தான கேபிள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து நல்ல தெளிவாக அழகாக புரியும். ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த கேபிள்ஸ் வந்து இப்போ வந்து லென்த்தாக இருக்கனால நீங்கள் வந்து உங்கள் மொபைலை வந்துட்டு சார்ஜ் போட்டுக்கிட்டே கொஞ்சம் படுத்துக்கிட்டே கூட கட்டில் இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் வந்து அதோட என்ன வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது ஃபுல்லாக சைனீஸில் லெட்டர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளால் அதை வந்து ஸ்டடி பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு வாரமாக வச்சிடலாம். இந்த கேபிளோட வந்து ப்ராடக்ட் டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 2.8 into 10.3 into 15.6 centimeters. Ultra compact cable, plugs into any USB 2.0 port to charge. 6 voltage வரைக்கும் இந்த கேபிள் வந்து தாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து சாம்சங்கு, கிண்டில், ஹெச்டி, நோக்கியா, எல்ஜி நெக்ஸஸ் அண்ட் மோட்டரோலா ஃபோன்ஸில் இந்த மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் செட் ஆகும். உங்களோட ஃபாஸ்ட் சார்ஜருக்கு ஏற்ற வந்து சூப்பராக கேபிள் இது. இது வந்து கேபிள் எதுக்காக நான் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா, என்னோடய மோட்டோ G5+ வந்து ஒரிஜினல் கேபிள் வந்து ஃபால்ட் ஆகி டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த கேபிள் நான் வாங்கியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேபிள் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலும் தெரியும். லாங் லைஃப் வரும். நீங்களும் வாங்கி பாருங்கள். உங்களுக்கு இந்த கேபிள் வந்து ரொம்ப பிடிக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து வீடியோஸ்க்கு வந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனல் நேம் தனுஷ்கோடி டெக். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.